நம்ம பேஜில் மெஹந்தி வீடியோஸ் எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து ஒரு புது வீடியோ. ஸோ நம்மக்கிட்ட பர்ஷியன் கேட்ஸ் வந்து நம்ம வீட்டில் வளர்த்துட்ருக்கோம். ஸோ அந்த கேட் வந்துட்டு இப்போ குட்டி போட்டிருக்கு. ஸோ இந்த குட்டி எல்லாமே வந்துட்டு நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ நீங்கள் ஒரு கேட் லவராக இருக்கீங்க, பர்ஷியன் கேட்ஸ் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கீங்க அஃபோர்டபுள் ப்ரைஸில் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ மார்க்கெட்டில் வந்துட்டு 7K 8K 10K வரைக்கும் சேல் பண்ணுற இந்த குட்டீஸ் எல்லாமே நம்ம அண்டர் 5Kக்குள்ளே வந்து சேல் பண்ண போகிறோம். ஸோ நல்லா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாவே போதும். ஸோ உங்கள் யாருக்காச்சும் வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வந்து விசிட் பண்ணி வாங்கி